வெல்கம் டு மை யூடியூப் சேனல் கைஸ். நம்ம இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னா துபாயில் பழைய சிட்டி ஒன்று கைஸ். ஓகே, இங்கே தான் துபாயோட கனவு தொடங்குனுச்சு. இதுதான் அடித்தளம், கனவுக்கு அடித்தளம் போட்ட இடம். வேவ் வந்து எங்கே வந்திருக்கோன்னா நம்ம துபாயில் போட் சஃபாரி போக போகிறோம் கைஸ். போட் சஃபாரி ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடமே கொஞ்சம் அழகாக தான் இருக்குது, செம்ம வியூவாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் போகும். ஸோ கைஸ், இந்த இடம் வந்து லேக்குக்கு பக்கத்தில் சின்னதாக ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் போட்டு அரபிக் பீப்புள் வந்து சில் பண்ணுற மாதிரி ஒரு வியூ தான். அழகாக இருக்கும், காற்றோடு நீங்கள் உட்காந்து ஒரு டின்னர் டேட்டிங் பண்ணுறதுக்கெலாம் அந்த மாதிரி இடம். ஸோ நான் அங்கே போனதில் எங்களுக்கு செட் ஆனது வந்து நல்ல காம்னஸ் இருந்துச்சு, ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஸோ இது ஒரு கலப்பு மாதிரி ஒரு இடம், ஒன்று கடலும் ஆறும் சேர்கிற இடம். இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மேட் இன் துபாய் தான், இங்கேயே ப்ரொடியூஸ் பண்ணது, இங்கே உள்ள மக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்ச்சரில் செஞ்சது. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெக்கேஷன் வரும்போது இங்கே வருவேன் நான் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ போட்டில் ஏறித்தான் இந்த காசை கொடுக்குறோம். ஒரு ஆளுக்கு ஒரு திராம் தான். 1 person 1 dirham. 1 person 2 dirham? No, no. 2 person. Per person 1 dirham, right? Guys, இங்கே தான் guys துபாயோட ட்ரீம் தொடங்குச்சு. இங்கே தான் அவரோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் தொடங்குச்சு. மட்டாய் கடை இவ்வளோ அமைதியாக இருந்ததுக்கு இந்த இடம் இவ்வளோ அமைதியாக இருந்ததுக்கு இந்த இடத்துல தான் பிஸ்னஸ்லாம் தொடங்கியிருக்கு. இவங்க மற்ற நாட்டில் இருந்து வர பிஸ்னஸ்மேன்லாம் இங்கே தான் வந்து பண்ட பரிமாற்றல் பண்ணியிருக்காங்க இங்கே இந்த இடத்துல தான். ஸோ இந்த இடம் துபாய்க்கு ரொம்ப முக்கியமான இடம். ஸோ இந்த இடத்த துபாய் கவர்மெண்ட் தான் பார்த்துக்கிறாங்க எல்லாத்தையும். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்னா இதுதான். இங்கே உங்களை கூட்டிகிட்டு வந்தால் இங்கே துபாய் வந்தீங்கன்னா இங்கே தான் மெயினாக கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வர இடங்கள்ல இதுவும் ஒன்று. என் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலங்கு எவ்வளோ இவ்வளோது போய் அதே மாதிரி கொக்கு மாதிரி தான், ஆனால் வித்தியாசமாக இருக்குது. நானும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பாதி புறா, பாதி காகம். காய்ஸ், இது சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒரு முன்னொரு காலத்தில் ஹார்பர் மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க துபாய். ஸோ இதுதான் எங்களோட வியூ, சூப்பரான வியூ ஒன்று. சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு வராங்க பாருங்கள். ஸோ இது எப்படின்னா ஒரு 20 பேரை கூட்டிகிட்டு தான் போவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு 80 ரூபா மாதிரி ஸ்ரீலங்கன் காசு. இங்கே துபாயில் 1 dirham. ஸோ per person 1 dirham. 20 people மாதிரி லோட் பண்ணி அதை அந்த அக்கறைக்கும் இக்கரைக்கும் கூட்டிகிட்டு போகிறது தான் இதோட ஒரு டூரிஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் மாதிரி. ஆனால் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, வியூவெல்லாம் அழகாக இருக்கும் உண்மையாலுமே. அந்த பில்டிங், ஓல்டு பில்டிங் ஸ்டைல் எல்லாமே. இப்போ நாங்கள் வந்து இறங்கிட்டோம். இதுதான் எங்களோட வந்து சேர்ந்தாச்சு கைஸ். இப்படி ஒரு சின்ன ட்ரிப் ஒன்று தான் கூட்டிகிட்டு வருவாங்க, ஆனால் என்ஜாய் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நல்லா பிடிச்சிருக்கு, எனக்குன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் துபாயில் இப்படி நான் என்ஜாய் பண்ணுறது கைஸ். ஸ்ரீலங்காவில் நான் நிறைய என்ஜாய் பண்ணியிருக்கேன், ஆனால் துபாயில் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இங்கே பாருங்கள் ஆத்தெல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து வயசு போனவங்களும் வந்துட்டு போகிறாங்க. ஓகே பாய். ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வியூவை பாருங்கள், இதுதான் எங்களுக்கு கடைசியாக செட்டான வியூ ஒன்று. சன்செட்டோடு அந்த மேக கூட்டங்களும் நீரும் அப்படியே ஒரு அழகாக இருந்துச்சு. அந்த நீரோடையும் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி மோர் வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய், ஸ்டே ஸ்ட்ராங்.